ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ஈஸியாக 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு பிரெட் ஆம்லெட் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். முதலாவதாக பிரெட், எக், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, மிளகாய் இதே போல் கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பட்டர் இல்லாட்டி நீங்கள் ஆயிலும் எடுக்கலாம். உப்பு, தேவையான அளவு மிளகு. முதலாவதாக வெங்காயம், கிரீன் சில்லி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் அது போடலாம். அதோட உப்பு கொஞ்சம், தேவையான அளவு மிளகு, தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கொள்ளுங்க. முதலாவதாக நாங்கள் பட்டர் போட்டு ப்ரெட்டை டாஸ் பண்ணி எடுப்போம் ஒரு 20 செகண்டுக்கு. இதே போல் லைட்டாக டாஸ் பண்ணி எடுங்க. முதலாவது ஆயிலை விட்டுட்டு ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். இப்போ நான் எக்கை ஃபுல்லாக இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எல்லாமே செய்யலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதுக்கு மேலால் நாங்கள் ப்ரெட் இப்படி போட்டுட்டு மற்ற பழம் பிரித்து விடலாம். இது பொரிஞ்ச பிறகு நாங்கள் மற்ற சைட் திருப்பி போடுவோம். இப்போ நான் இதை திருப்பி போட போகிறேன். பாருங்க, இது வடிவாக பொரிஞ்சிருக்கு. திருப்பி போட்டுட்டு அப்படியே பொரிய விடுவோம். அப்படியே மடிச்சு விடுவோம். இப்போ இதை நான் டிஷ் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டேஸ்டியான பிரெட் ஆம்லெட் ரெடி ஆகிட்டு நான் இதை என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.